மக்களே, இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து நம்ம வந்து இந்த நம்மளோட பிராண்ட், இது ஓன் பிராண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வர்ஷா லக்ஷ்மின்னு சொல்லிட்டு நம்மளோட ஓன் பிராண்டு. நம்ம கடை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லாங்குத்தில் இருக்குது, சுப்பிரமணியன் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நீங்கள் கல்லாங்குத்தில் வந்துட்டு சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற கல்லாங்குத்து, அங்கே வந்துட்டு அரச மரத்துக்கு எதிர்ப்பால் ஸ்ரீ சோனாங்கி பார்ட்ஸ் எதுன்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. நம்ம சேனல் பேரும் ஸ்ரீ சோனாங்கி பார்ட்ஸ் தான். இப்போ நம்ம என்ன மிக்சி பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெமிகோ மிக்சர் கிரைண்டர், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, முன்னாடி உங்களுக்கு பேர் இருக்கும், ரெமிகோ மிக்சர் கிரைண்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து 3 வருஷம் வாரண்டிங்க, யாருமே தரமாட்டாங்க, அவ்வளோ 3 வருஷம் வாரண்டி. ஹாய் கைஸ், இப்போ வந்துட்டு நம்ம எல்லாமே பிரித்து வச்சாச்சு. பிரித்து வச்சுட்டு நம்ம எல்லாமே ஆல்ரெடி பார்த்தேன். சொல்லப்போனால் வந்து எல்லாமே குவாலிட்டி வைஸ் வந்து எல்லாமே தரமாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா வந்துட்டு, இப்போ வந்து முக்கியமாக ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்க்க போனால் உள்ளே வந்து ஒரு 3 ஜார் இருக்குது, ஒரு ஜாருக்கு உண்டான கேப் இருக்குது, அப்புறம் ஒரு இங்கே மிக்சர் கிரைண்டர் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் உண்டான மேனுவல் புக்கு, அப்புறம் வாரண்டி கார்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஜாரில் இருந்து போயிடலாம். ஜாரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஸ்டிஃபான குவாலிட்டியாக இருக்குங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்குது. ஏன்னா இது வந்து நம்மளோட ஓன் பிராண்டு, நம்ம யாருதோ வந்து ப்ரொமோட் பண்ண கிடையாது. இது வந்து நம்ம ஓன் பிராண்ட், வர்ஷா லக்ஷ்மின்னு சொல்லிட்டு நம்ம ஓன் பிராண்ட் மேனுஃபேக்சரிங்கு. அதனால் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டான குவாலிட்டியாக நம்ம தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த ஜார் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குட்டி ஜார்லேருந்து ஆரம்பிக்கலாம். நான் வந்து ஓவராலாக மிக்சியில் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இது வந்து டிரான்ஸ்பரண்ட் பிளாஸ்டிக்காக இருக்கும், இதுவும் பிளாஸ்டிக்காக இருக்கும். நம்ம போட்டு எடுக்கிறப்ப என்ன ஆகுனா, ஒரு 1 இயர்லேயே வந்துட்டு இதெல்லாம் உடஞ்சிரும். பட் இதில் வந்து அந்த ப்ராப்ளம் இஷ்யூவை சால்வ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீலுங்க, நம்ம சேலம்னாலே ஸ்டீல் தாங்க. அதனால வந்துட்டு நம்ம சேலமில் இருக்கக்கூடிய ஸ்டீலில் செஞ்சதுங்க, வேற எதுனா ஒரு மாநிலத்துலேருந்து செஞ்ச ஸ்டீல் கிடையாது, சேலமில் இருக்க ஸ்டீலில் செஞ்ச டாப் இது. அப்புறம் வந்து கீழ் பாட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலுமினியம்ங்க. அதனால வந்துட்டு நீங்கள் எவ்வளோதான் ஒரு ஃபோர்ஸாக ஹேண்டில் பண்ணாலும் உடைய வாய்ப்பே இல்லை, கீழே போட்டாலும் உடைய வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்துட்டு நல்ல ஒரு ரஸ்ட் ஃப்ரீயாக இருக்கும், ஒரு குவாலிட்டியான ஒரு இதாக இருக்கும். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுறேன் பாருங்கள், ஆனாலும் குவாலிட்டியாக இருக்குது இந்த ஹேண்டில். ஓவரால் குவாலிட்டி வந்து ஒரு அடிச்சிக்கவே முடியாத அளவு இருக்குது இந்த ஹேண்டில். இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுறேன், ஆனாலும் அந்த ஹேண்டில் வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ப்ளஸ் வந்து இதில் பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா 4 பிளேட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நீங்கள் சின்ன சின்ன ஐட்டம்ஸ், இந்த பருப்பு, அப்புறம் வந்து இந்த சோம்பு, அதெல்லாம் அரைச்சி குழம்புக்கு போகிறப்ப நல்லாவே கிரைண்ட் ஆகி வரும் உங்களுக்கு. ஸோ ஓவரால் குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்குது. அது இல்லாமல் இதில் பாருங்கள், 2 நட்டு போட்டு டைட் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் நட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு லூஸாக இருக்கும். இப்போ 2 நட்டு போட்டிருக்கிறதுனால வந்து இது அதுக்கு தான் இதோட நல்லாவே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு வந்து இந்த ரப்பர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு வந்து செம்ம ஒரு குவாலிட்டியில். மித்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இப்படி பாருங்கள், இப்போ நான் முன்னாடியே பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம், இது வந்து ஒரு மாதிரி கடன் ஆடும். ஆனால் வந்து இதில் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம லூஸ் பண்ணால் கூட உடனே வந்துடுது. என்ன காரணம்னா, இந்த ரப்பர் இருக்கிறனால போய் நல்லா அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணி அடைச்சிக்குது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து இந்த ஷேக்கிங் ப்ராப்ளம் வந்து இதில் சால்வ் ஆகிருக்கு. அதனால் வந்து ஓவராலாக சொன்னால் செம்மையாக இருக்குது இதோட குவாலிட்டி. அதுக்கடுத்து இப்போ பார்க்க போனோம்னா அதோட கேப் பார்க்கலாம். கேப் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுறேன், ஆனால் பாருங்கள் கொஞ்சம் கூட வளைய கூட இல்லை, இது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. மெயினான வந்து இந்த கேப்புலேயே வந்து ஒரு மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரப்பருங்க. இந்த ரப்பர் வந்துட்டு என்ன ஒன்றுனா, இந்த ரப்பர் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ரப்பர் குவாலிட்டியில் இருந்தால் தான் நம்ம இப்போ வந்து இப்படி சீல் பண்ணி, ஏன்னா அரைக்கிறப்ப ஸ்பில் ஆகாது, அதாவது கீழே வந்து லீக் ஆகாது. அதனால வந்துட்டு நிறையா ஒரு மிக்சியில் என்னன்னா இது வந்து நல்லா ஒரு குவாலிட்டியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணால் ஒழுங்காக சீல் ஆகாது, லீக் ஆகும். ஆனால் இந்த ஒரு கேப்பில் அந்த பிரச்சனையே இல்லைங்க. ஆனால் வந்து ஓவரால் பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இல்லை ஒரு தடுப்பு மாதிரி இங்கே ஒரு லைனர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பக்காவாக இருக்கும். நீங்கள் சீல் பண்ணிங்கன்னா லீக்கேஜுங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது, அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ஓவராலாக பார்க்கணுன்னா சூப்பரான ஒரு குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க இந்த கேப்பு. நம்ம வந்து இப்போ வந்து இது நம்ம ஓன் பிராண்டு, அதனால் நான் முன்னே சொன்ன மாதிரி இது வந்து நம்ம ஓன் பிராண்ட். அதனால வந்து நம்ம இருக்கலே கஸ்டமருக்கு பெஸ்ட்டானதாக கொடுக்கணும்னு சொல்லி தான் நம்ம இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கோம். இது பாருங்கள், இதை மொத்தமாக இதில் வந்து ஒரு 3 கேப்ஸ் வருதுங்க, 3 மூடி இருக்குது இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து 3 ஜார் இருக்குது. இதில் வந்து நம்ம குட்டி ஜார் பார்த்துட்டோம், 4
4 பிளேடு இருக்குது. நீங்கள் சின்ன சின்ன பொருளாக நல்லா வந்து ஸ்மூத்தாக ஒரு சின்ன நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் ஜார். மீடியம் சைஸ் ஜாரில் பார்த்தீங்கன்னா சேம் ஸ்டீல் நல்லா வந்து ஒரு பில்ட் குவாலிட்டி ஸ்டீல் கொடுத்துருக்காங்க, அலுமினியம் கொடுத்துருக்காங்க, உள்ளே இருக்கிற பிளாஸ்டிக் வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்லாவே 3மே வந்து ஓவரால் டோட்டல் குவாலிட்டி வந்து வேறு லெவலில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 4 பிளேட்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து இப்போ நீங்கள் சட்னி அரைக்கிறதோ இல்லை எதனா வதக்கி எதனா மசாலா அரைக்கிறதோ ஹை குவான்டிட்டியில் அரைக்கிறப்ப இதில் அரைச்சிக்கலாம். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுலேயும் பாருங்கள் இந்த ஹேண்டில் தான் இதில் மெயின். செம்ம ஒரு குவாலிட்டியாக தந்துருக்காங்க. குவாலிட்டி தான் மெயின். எப்பயுமே காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா காஸ்ட் முக்கியம் இல்லை, குவாலிட்டி தான் எப்பவுமே முக்கியம்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு குவாலிட்டியாக வந்து கஸ்டமர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜார், இது வந்து ஜூஸ் ஜாரு. இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து உங்களுக்கு 6 பிளேட்ஸ் இருக்கும். இந்த 6 பிளேட்ஸ் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நல்லா ஒரு சாப்பாக வெட்டி ஒரு நமக்கு வந்து இருக்கிற அந்த ஃப்ரூட்டில் இருக்கிற எல்லா ஒரு குவாலிட்டியான ஜூஸ் கண்டென்ட்டையுமே இது வந்து டோட்டலாக எடுத்து கொடுத்துரும். நமக்கு வந்து இது ரொம்பவே யூஸ் ஆகும் கண்டிப்பாக. இதுவும் பாருங்கள், இதுவும் நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து ஓவராலாக அற்புதமான ப்ராடக்ட்டு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூஸ் அரைக்கிறப்பையோ தண்ணி கலந்து அரைக்கிறப்பையோ இந்த இடத்துல இருந்து லீக் ஆகும். ஹோல்ஸ் வழியாக பின்னாடி வழியாக வந்து உங்களுக்கு லீக் ஆகும். ஆனால் நம்ம மிக்சர் கிரைண்டரில் வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்ம இதுக்குள்ளே வந்து லப்பர் சீல் கொடுத்துருக்கோம். லப்பர் சீல் கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றி அரைச்சாலும் வந்துட்டு செம்ம ஒரு நீங்கள் ஒரு ட்ராப் கூட நீங்கள் கீழே வரதை பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக கிடைக்கும். மூடியும் வந்துட்டு நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே வந்துட்டு ஒரு குவாலிட்டியான மூடி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நம்ம நல்லா ஈஸியாக எடுக்கிற மாதிரி ஒரு லிட்டு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஓவராலாக வந்து குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரப்பர் இருக்கும். நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கனாலே ஒரு நல்ல ஒரு லுக் இருக்கும். இதில் நல்லா ஈஸியாக நீங்கள் திறக்கலாம். அழுத்தி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா சீல் ஆகிடும். ஒரு ஸ்பில் கூட ஆகாது வெளியில். அது வந்து நம்ம சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்க, வாங்கி நல்லாவே இருக்கும். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம ஜார் பற்றிலாம் பார்த்துட்டோம். நீங்கள் முன்னே பார்த்துருப்பீங்க ஜாரோட குவாலிட்டி, அதில் இருக்கிற ஸ்டீலோட குவாலிட்டி, அதில் வர பேக்கில் வர அந்த புஷ்ஷோட குவாலிட்டி, ப்ளஸ் அடுத்தது வந்துட்டு ஜாரோட கேப்போட குவாலிட்டி, அதில் வர ரப்பரு எல்லாம் வந்து நல்லாயிருக்கும். நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது வந்துட்டு அது வந்து ஒரு மிக்சர்னால் அது ஒரு 50% ரோல் ப்ளே பண்ணுதுன்னா மீதி 50% இதான் ரோல் ப்ளே பண்ண போகுது. இதை பற்றி நம்ம சொல்லணுன்னா நிறையா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுவும் நம்ம ஓன் பிராண்ட் தான். இங்கே பாருங்கள், வருஷா லக்ஷ்மின்னு போட்டிருக்கோம். இது வந்து ISIA எல்லாமே இருக்குது நம்ம ப்ராடக்ட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம ஓன் பிராண்ட் வந்து அதனால் குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்கோம். இதை பற்றி இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கேளுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இதில் வந்து ஒரு மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம 1 HP மோட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மித்த மிக்சர் கிரைண்டர்லாம் பார்த்தீங்கன்னா 800 வாட்ஸ்லேருந்து 700 to 800 அது விட்டா 900 வாட்ஸ் வரைக்கும் இருக்குது மிக்சி. நம்ம வந்து 1 HP மோட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். மோட்டாருக்கு வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸுங்க. டோட்டலாக வந்து அது அற்புதமான மோட்டர். நீங்கள் மோட்டாரில் என்ன கம்ப்ளைண்ட் வந்ததுனாலும் கொடுத்தீங்கன்னா நம்ம பண்ணி தந்துடுவோம். ஏன்னா வந்து மோட்டாருக்கு 3 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. மோட்டார் தான் இதில் வந்து மெயினே. மிக்சர்னாலே மோட்டார் தான். மோட்டார் வந்து இதில் நம்ம அவ்வளோ ஒரு குவாலிட்டியோடு கொடுத்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேபிளுங்க. கேபிள் தான் வந்து நிறைய பேர்த்துக்கு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா வந்து லென்த்தாக இருக்குமா கேபிள் வந்து. ஏன்னா வந்து மிக்சரோட மோட்டர் வந்து நல்லா ஒரு பவர் இழுக்கக்கூடிய ஒரு மோட்டருங்க. 1 HP மோட்டர்னால் சொல்லவே தேவையில்ல, நல்லாவே பவர் இழுக்கும். அப்போ என்ன ஆகும்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த ஒயர் வந்து கருகி போகிற சான்ஸோ ஷார்ட் சர்க்யூட் ஆகிற சான்ஸும் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கேபிள் குவாலிட்டி பாருங்கள், ரொம்ப மொத்தமாக தந்துருப்போம் எல்லா ஒயரும். ஸோ வந்து உங்களுக்கு அந்த ஷார்ட் சர்க்யூட் பிரச்சனையே இல்லை. சாக்கெட்டும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியாக கொடுத்துருப்போம். அதனால் வந்து நீங்கள் வரியே பண்ணிக்க வேணாம். அதனால் வந்துட்டு நல்லாவே வந்து கரண்ட் பாஸ் ஆகும். உங்களுக்கு வந்துட்டு வெளியில் வந்துட்டு எந்த ஒரு ஷார்ட் சர்க்யூட்டோ எந்த ஒரு ஷாக் அடிக்கிறதும் அந்த பிரச்சனையே இருக்காது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம ரெகுலேட்டரில் வந்துட்டு நம்ம வந்து மொத்தமாக வந்து 3 மோட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். 3 மோட்ஸுமே வந்து நல்ல ஒரு ஸ்பீடில் இருக்கும். லோ, மீடியம், ஹைன்னு ப்ரொவைட் பண்ணுறோம். மொத்தத்தில் சூப்பராக இருக்கும். இந்த ரெகுலேட்டரும் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா கஸ்டமருக்கோசரம் நல்ல ஒரு குவாலிட்டியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயினாக வந்து டிசைன் வைஸ் பார்க்க போனோம்னா அருமையான டிசைனுங்க. இதில் வந்து எல்லோ இருக்குது, அப்புறம் பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது. என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதான் நான் அப்போ வந்து கடையில் அவைலபிலிட்டி இருந்தால் அவைலபிலிட்டி பொறுத்த மாதிரி வாங்கிக்கலாம். எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான கலரு. இங்கே மேலே வந்து பிளாக் கலரில் ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கீழே பார்ப்போம். கீழே வந்து முக்கியமாக மிக்சிக்கு என்ன வந்து ரொம்பவே முக்கியம்னா ஏர் வெண்ட் முக்கியங்க. ஏன்னா சப்போஸ் இப்போ வந்து வீட்டுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு 30 பேர் ஒரு 20 பேர் வந்துட்டாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து நல்லா சமைக்கணும்னா மிக்சி ஹெவியாக லோட் போட்டு நம்ம அடிக்கணும். அடிக்கிறப்ப என்ன ஆகுனா ஹீட் ஆகும். ஏர் வெண்ட் நமக்கு இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, ஏர் ஃப்ளோ நல்லாயிருக்கும், நமக்கு வந்து அரைக்கிற பொருளும் வந்து நீட்டாக வருங்க. அதனால வந்து இங்கே பார்த்துங்க ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நல்லாவே ஏர் ஃப்ளோ ஆகும். ஏன்னா வந்து நம்ம இப்படி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 4 சைடுமே கேப் இருக்கும். அப்போ வந்து ஏர் வெண்ட்டு நல்லாவே ஆகும். மிச்ச ஏர் வெண்ட்லாம் ஃப்ளாட்டாக இருக்கிறப்ப ஏர் வெண்ட் அவ்வளோவா இருக்காது. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா மேலேயும் ஏர் வெண்ட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெட் பட்டன் இருக்கும். இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் ஹை லோட் போடுறீங்க, நீங்கள் வந்துட்டு போடுறீங்க, இப்போ என்ன ஆகுதுன்னா அதில் வந்து ஸ்டக் ஆகி நின்றுக்குது மோட்டர்னா, நீங்கள் வந்து அதை எடுத்து வச்சுட்டு இந்த ரீசெட் அழுத்தி விட்டிங்கன்னா மோட்டர் திரும்ப ரீசெட் ஆகி கரெக்டாக ஓட ஆரம்பிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த சக்ஷன் டியூப் வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன் இந்த சக்ஷன் ரப்பர் வந்து ரொம்ப முக்கியம்னா, மோஸ்ட்லி வந்து எல்லார் அடுப்படியுமே வந்து சமைக்கிறப்ப வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வேலை செய்கிறோம், ஏதோ ஒன்று குழம்பு ரசம் எது வச்சாலும் வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுனா இந்த சக்ஷன் டியூப் இல்லைன்னா வந்து என்ன ஆகுனா, நம்ம மிக்சி வைக்கிறோம்னா ஜார் போடுறப்ப நம்ம வந்து ஒரு ப்ரெஷர் காமிப்போம், அப்போ வந்து இது இப்படி நவுடும். இந்த சக்ஷன் டியூப் வந்து நம்ம ரொம்ப ஒரு குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து இப்போ நம்ம எது பண்ணுறோம், இப்போ வந்து வச்சு அரைக்கிறோம்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும், ஸ்டிஃபாக இருக்கும். அப்போ தான் வந்துட்டு ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நம்ம இப்போ ஜார் நவுத்துறப்பையும் ஆடாது, அசையாது, அந்த மாதிரி வந்துட்டு நீட்டாக இருக்கும். அதுக்கோசரம் இந்த சக்ஷன் டியூப் வந்து நம்ம ரொம்பவே குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். ஓவராலாக வந்து மிக்சி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மிக்சி. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம இங்கே பிடிக்கிறோம்னா பிடிக்கிறதுக்கு வாட்டமாக பிடிச்சி தூக்குறப்ப வாட்டமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கை வைக்கிற மாதிரி யாரோ ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம் இங்கே. அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு லிஃப்ட் பண்ணுறப்ப ஒரு கிரிப் இருக்கும் இங்கே, அந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாம் யோசிச்சு கஸ்டமர்ஸ் பெர்ஸ்பெக்ட்லேருந்து எல்லாம் யோசித்து நம்ம வந்து இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். ஓவராலாக வந்து நம்ம மிக்சியெல்லாம் வாங்க வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கே சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் என்னென்ன இருக்குது, பில்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது, எல்லாமே ஓவராலாக நம்ம வந்து பார்த்தோம். இப்போ வந்து நம்ம கடையோட லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கிற சுப்பிரமணியன் ஸ்ட்ரீட், அதாவது கல்லாங்குத்துன்னு சொல்லுவாங்க. அங்கே அரச மரம் எங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட்லி நீங்கள் வந்து அரச மரத்துக்கு எதுப்பாலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சோலாங்கி பார்ட்ஸ்ன்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு கூகுள் மேப்ஸில் போயிட்டு ஸ்ரீ சோலாங்கி பார்ட்ஸ்ன்னு காமிச்சிங்கன்னா நம்ம கடைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வழியும் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து ட்ராவல் பண்ணி வந்துக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம கூகுள் மேப்போட லிங்க் ப்ளஸ் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தந்துருக்கோம். நீங்கள் எதில் வேணுமோ நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். இதில் நீங்கள் வந்து நீங்கள் நேரில் வாங்க, இருக்கிறதுல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம வந்து எல்லாமே பண்ணுவோம். ஹோம் அப்ளையன்சஸ், அப்புறம் வந்து கிச்சன் அப்ளையன்சஸ் எல்லாமே பண்ணுறோம். நீங்கள் வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், நம்ம வந்து உங்களுக்கு குறைஞ்ச விலையில எல்லாம் கொடுப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எதனா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம நல்ல ஒரு ப்ராடக்டோட சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களோட ஸ்ரீ சோலாங்கி பார்ட்ஸ். தேங்க்யூ கைஸ்.